தூக்கலாமா? My man! ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து எந்த ஒரு ரெசார்ட்லையுமே திறக்கல. எதனாலனா வந்து அந்த ரீசெண்ட் எக்ஸ்னால கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணல. பட் இப்போ வந்து இட்ஸ் ஓப்பன். கைஸ் ஃப்ளோட்டர்ஸ். நான் ஃப்ளோட்டர்ஸ் போட்டு நான் உள்ள முழுகவே மாட்டேன். ஆமா ப்ரோ, முழுகவே இல்லை ப்ரோ நானு. When my friends go, it was simple. When the ends low, switch the tempo. I got right, I got heart, I won't die, I'ma fight. I go down, bet I strike. I go hard day and night, yeah. I go hard day and night. 1 to 1, no surprise. See the hate in their eyes. Mama. Aha, சரியா வரல. One, two, three. Yeah! Oh, I got right, I got heart, I won't die, I'ma fight. I go down. Oh yes. So guys, நாங்க இப்ப இங்க இருந்துட்டே வந்து கொஞ்சம் ஜூஸ் ஆர்டர் பண்ணிருக்கோம். அதனால வந்து அப்படியே குடிச்சிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கோம். பட் பாட்டு என்னால இத போட முடியாது because it's ரகிட்ட சாங் போட்டா பிரச்சனை ஆயிடும். இதுல பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆஃப் இது இருக்குது. வாட்டர்மெலன். வெட்டம்லேட்டா? ஏய், ஓகே வாங்க சாப்பிடலாம். பா பெப்பர்லாம் போடுறாங்கப்பா. மாமா டேஸ்ட் பண்ணிட்டீங்க மாமா. எப்படியே ஓரமா போட்டுருவாங்க. மாலோடுங்க. ஏய் தண்ணிடா. அவங்க குடுக்கலன்னு வேணும்னே பண்றாங்க. When my friends go, it was simple. When the ends low, switch the tempo. I got right, I got heart, I won't die, I'ma fight. I go down, bet I strike. I go hard day and night, yeah. I go hard day and night. 1 to 1, no surprise. See the hate. So guys, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா வந்து fish paw வந்திருக்கோம். இங்கே இவங்க வந்து கீழே fish paw வச்சிருக்காங்க. இந்த நீங்க ரூம் எடுத்தீங்கன்னா இந்த fish paw வந்து ஃப்ரீ. ஸோ நீங்க வந்து ஃப்ரீயாவே வந்து உங்களுக்கு காலை வந்து மீனுக்கு கடிக்க கொடுக்கலாம். எனக்கு விடுறது கொஞ்சம் இடம் பயமா இருக்கிறதுனால ப்ரோ நான் வந்து வச்சு இங்க வந்து டெஸ்ட் பண்ண போறேன். ஸோ ப்ரோ கம் ஆன், லீவ் யுவர் லெக் இன்சைட் திஸ் fish matter. வெயிட் பண்ணிட்டு இருக்கு எப்படா விடுவாங்க. ஐயோ ப்ரோ கடிக்குதா ப்ரோ அது? Oh God, those are the partners. Me, I got a war for some people need knives and guns. Same ones just talk and run. When my friends go, it was simple. When the ends low. Switch bro உங்களுக்கு கை விட்டாலும் கையுமே கடிக்குது. அது கையா காண தெரிய மாட்டேங்குது. விட்டாலும் கடிக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்தே விடுங்க விடும்போது. இது கூட இங்கே வந்து ஆப்ஷன் இருக்குது. Money on the books, need all that. My kids, they'll be balling. இப்போ நாங்கள் வந்து ஆர்ச்சரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மாமா அடிக்கிறாங்க. இழுக்கிறார் குறிப்பாகிறார் விட போகிறார். ஐயோ ரொம்ப போகிறாங்க. எப்படே நான் கரெக்டாக குத்துனேன். பட் இதில் செக்ஷன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கீழே விழுந்துருச்சு. மாமா இதாங்க ரப்பர் ஸ்டாண்ட். But some people got a war for none. Me, I got a war for some. நானா வின்னர், செகண்ட் டைம் வின்னர். எஸ் ஓகே. நான் பேசிக்காக வந்து ஒரு ஆர்ச்சர், அதனால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ரோ நான் பார்த்தலாமா? எஸ் ஒயிட்ல அடிச்சிருக்கேன். இங்க பாருங்க எங்க போய் விழுந்து பாருங்க. This is so far. Wait நான் வந்துறேன். So far
இது வின்னர் 3 வாட்டியுமே அடிச்ச வின்னர் நான் தான். நீ எத்தனை வாட்டினா அடிக்க, ஆனால் இர்ஃபானை தோக்கடிக்கிறது ரொம்ப பிளாக்ல அடிக்கிறேன்டா. நான் பேசிக்காக பிளாக்ல நான் அடிக்கிறேன். நான் பேசிக்காக ஒரு ஆசை இருக்கேன். வாட் ஆ பிளாக் எஸ் நான் பிளாக்ல அடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறமாட்டிக்கு ஒன்ஸ் ஐ கான்கர் சம் ஸ்போர்ட், அதுக்கப்புறம் அந்த காட்ட மாட்டேன். சாம்பியன். எங்களுக்கு இது பெஸ்ட் விளாட்லாம் தெரியாது, பட் தென் இது இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டுறதுக்காக ஜஸ்ட் பிளேயிங். ஓகே பாய். செகண்ட் வேற மாதிரி. ஸோ கேஸ் இப்போ நான் வந்து அவங்ககிட்ட பைக் கடன் வாங்கிட்டு டேம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அது அவங்க பிடிங்க. நாங்கள் வந்து டேமுக்கு நோக்கி செல்கின்றோம். ஸோ இதுதான் அந்த டேம். இந்த டேம் இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் கூட இருக்குது. பட் தென் இன்னைக்கு போட்டிங்லாம் இருக்கான்றது தெரியல. நாங்கள் அப்போ போல நாங்கள் வச்சு இந்த டேம் மட்டும் பார்த்து போகலான்றக்காக வந்தோம். இட் லுக்ஸ் ஃபன், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஸ்டேயிங் ஹியர் ஃபார் லாங். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டீ கடை இருக்குது. அங்கே டீ கிடைக்குமான்னு சொல்லிட்டு வந்துட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கேட்டோம். பட் தென் அவங்க வந்து கொஞ்சம் பொறுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்படி நாங்கள் வந்து இங்கே நின்று இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். லுக்ஸ் ரியலி குட் மேன், நல்ல ஒரு பிளேஸ். பட் இங்கே ஜேசிபி போட்டு நோண்டிட்டு இருக்காங்க, அதனால சவுண்ட் பண்ணி கேட்டுருக்கோம். மற்றபடி அமேசிங் பிளேஸ். ஸோ இது வந்து ஒரு குட்டி ஒரு பிளேஸ். இது லுக்ஸ் ஸோ குட்ங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் வந்து அங்கே வந்து ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு தான் வந்து டூயிங் திஸ் டீ. வடின்னு ஒன்று இருக்குது மேலே பாகு. அது ஓகே, இது என்னன்னே தெரியல, அப்படி சாப்பிட்றேன். ரவா போட்டுருவாங்க, ரவா போட்டு வந்துடுவாங்க. பாகு போட்டு டீக்கு சூப்பராக இருக்கும். ஆமாம், ஏலக்காவும் போட்டு ஏலக்காய் வாசம் மாட்டேங்குது. இல்லை ரொம்ப சக்கரையும் இல்லை, மேலே மட்டும் அந்த பாவு நினைக்கிறேன். உள்ளே வந்து அது வந்து இனிப்புலாம் போட்டிருக்காங்க. மேபி அந்த ஜீரகம்லாம் தெரியுது. வடின்னாங்க. இதுவே சாப்பிட்டே இந்த மாதிரி ஒன்று புதுசாக ஒன்று சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். ஏதோ புதுசாக ஒன்று சாப்பிட்ருவோம். சரி, நாங்கள் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இதுதான் அந்த இடத்தோட வெளியில் இப்படி தான் இருக்குங்க. அது உங்களோட காட்டில் இல்லை. சி ஹவ் இட் லுக்ஸ். இந்த ரோட்டில் யாருமே லைக் இல்லை, கடை பேர் கூட இல்லை. ஆமாம், கடைக்கு பேர் கூட இல்லை. வந்து நீங்கள் அப்படியே ஆனால் இந்த ஒரு ரோடே இல்லை. இது ஆக்சுவலி இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அண்ட் கீழே வந்து கொக்கோலாம் காய போட்டிருக்காங்க. இந்த நாய் பார்க்க நல்லா இருக்குது, ஆனால் பயமாகவும் இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்குது. Where my friends go, it was simple. When the ends low, switch the tempo. I got right, I got heart, I won't die, I'ma fight. I go down, bet I strike, I go hard day and night. My brothers blood money bleed, I got the game in the squeeze. What would you do for some green? What would you do for some blues? Go pick and choose, a family of cheese. Some people not built like that, some people get killed like that. Pressure like water, lights, mortgage, I been at bills like that. Now I got kids like that, no wonder why I feel like that. Some people go to war for nothing, me I go to war for something. Some people need knives and guns, same ones just talk and run. Some people go to war for nothing. பழம்புரி. நான் வந்து அச்சு முறுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. மூணாரில் வந்துட்டு அச்சு முறுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தே காட் திஸ் ஃபார் அஸ் லைக் வெளில இருக்குது. அண்ட் இது வந்து இங்கே குக் பண்ணுறாங்க. Where my friends go, it was simple. When the ends low, switch the tempo. I got right, I got heart, I won't die, I'ma fight. I go down, bet I strike, I go hard day and night, yeah.
I go hard day and night, 1-to-1, no surprise, see the hate in their eyes. My brothers blood money bleed, I got the game in the squeeze. What would you do for some green? What would you do for some blues? Go pick and choose, a family of cheese. Some people not built like that, some people get killed like that. Pressure like water, lights, mortgage, I been at bills like that. Now I got kids like that. இந்த ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி பார்க் வேறு இருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஸ்லைட்லாம் வச்சுருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஸ்லைட் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பசங்க விளாட்றது. நீங்கள் ட்ரை பண்ணுவோம்மா? உங்களுக்கு தான் உங்கள் பிரச்சனை இல்லை. வழுக்க மாட்டேங்குது அது வழுக்க மாட்டேங்குதான். அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஸ்விங்கு கூட இருக்குது. இது கூட தாங்க நான் சுற்றி விட்றேன் உங்களை. லைட்டாக ஸ்லோவாக சுற்றி விட்றேன். ஐயா ஸ்லோவாக சுற்றுறேன் ரொம்ப ஸ்லோவாக சுற்று. நீங்கள் சொல்லுங்கள் குதிரைன்னு சொல்லுங்கள். குதிரை சொல்லுங்கள். குதிரை அது வாத்து. அப்போ வாத்து ஐயோ ஏன் ரொம்ப போதும் விட்டுரு எப்படி இருக்கு எனக்கு நீங்க ஆப்போசிட்ல உட்காந்துக்கோங்க. இங்க உட்காந்து 3 பேர் தாங்கம்மா. அதெல்லாம் கீழே Same ones just talk and run. Some people go to war for none. Me, I got a war for some. Some people need knives and guns. Same ones just talk and run. Hey, swimming pool looks beautiful in the night. And the lights எல்லாம் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. My kids, they'll be ballin'. Got a real bankroll, not for Instagram. My mama on the line, keep calling. Praying for me, know I need all that. Told me it's not about ballin'. Real blessed, but I'm still sinning, man. இந்த பிளேஸ் தான் கைஸ் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடம். என்ன தோணி அப்படின்ற ஒரு பெட்டி படுக்க வச்சு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஆயிலெலாம் ஊற்றுவாங்க. இதில் டிங்னு இதில் ஊற்றுவோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற இடம் ஆக்சுவலி இங்கே வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பாங்களாம். திஸ் பிளேஸ் லுக்ஸ் குட். ஸோ கைஸ் நம்ம இப்போ இந்த ஆயுர்வேதா இந்த ட்ரீட்மெண்ட் சென்டர் வந்து உள்ளே பார்த்துட்டோம். ஒரு 2-3 பிளேசஸ் இங்கே இருக்குது. அன்றைக்கி டாக்டரும் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் இவங்க பண்ணுவாங்கன்றது வந்து நம்ம கேட்டுக்கலாம். ஹாய் டாக்டர். ஹலோ. உங்கள் பேர் என்ன? டாக்டர் நிகிதா. ஓகே சூப்பர். ஸோ நீங்கள் என்ன டாக்டர் ஆக்சுவலி லைக் வாட் இஸ்? ஐ மீன் ஆயுர்வேதிக் டாக்டர். ஓகே. இங்கே வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணுவீங்க வரவங்களுக்கு? Actually here we are doing treatment for several types of diseases such as lifestyle diseases, kidney diseases, diseases related to skin and diabetes. We have specialized treatment here. Ayurvedic? Yes, yeah, we are doing Ayurvedic, purely Ayurvedic treatment here. ஓகே. அதிகமாக இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு எதுக்கு வருவாங்க? என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்காங்க? Mainly it's for lifestyle diseases like obesity cases and for diabetic cases. Okay. And also for orthopedic cases. Orthopedic cases. So இது வந்து லைக் எவ்வளோ இப்போ ஒருத்தவங்க வந்து இங்கே வராங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனா how much time it takes for them to take? It depends upon that patient's condition. Because for some the disease, the condition will be a little like it's curing it will be little faster. Faster இருந்துச்சுன்னா faster like it depends upon the person's condition. So ஒரு ஆவரேஜா சொல்லணும்னா எவ்வளோ டைம் it will take like how many days? It's like about 21 days. In average it is about 21 days for IP treatment. Okay. We're also doing OP treatment too. Outside patient. Yeah, outpatient treatment. ஸோ கேஸ் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் இவங்களே செய்கிற ப்ராடக்ட்ஸ் தான். இது வந்து இவங்களே மேக் பண்ணுறாங்க. இடுகாந்தம் கஷாயம், அப்புறமா அந்த மாதிரி வந்து நிறைய ரஸ்னா சப்தாக்கா கஷாயா, இந்த மாதிரி நிறைய கஷாயா, அலர்ஜி கிரானுவல்ஸ்,
அந்த ஆர்வி கடி கசாயா சூர்ணா இந்த மாதிரி லைக் ஒரு இதுக்கும் ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ஆயுர்வேதா அந்த இதில் வந்துட்டு சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ மேட்டர்ஸ் இதில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இங்கே வரும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் முடிஞ்சால் அவங்ககிட்ட இது வந்து ஆன்லைனில் வாங்கின மாதிரி ஆச்சுன்னா உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு விட்றேன். மேபி லைக் நீங்கள் அதை வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வந்துட்டு நாளைக்கு Some people go to war for nothing. Me, I go to war for something. Some people need knives and guns. Same ones just talk and run. Some people go to war for... ஸோ இஸ் ஃபுட் ரெடி. அதாவது இப்போது இங்கே வந்து சுட்ட அந்த ஒரு கோழி ரெடி. ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் உட்காந்து சுட்டுட்டு இருக்காரு. ப்ரோ தேங்க்ஸ் ப்ரோ. நமக்குள்ள இதுக்கு தேங்க்ஸ் அப்படின்றாரு. பட் என்னதான் இருந்தாலும் ஐ நீட் டு டேஸ்ட் திஸ் பிகாஸ் இட்ஸ் சிக்கன். அல்டிமேட்லி த சிக்கன் ஷுட் பி டேஸ்டட். ஸோ ஐயோ நல்லா சுட சுட சிக்கன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வேற லெவல். இந்த மேரினேஷன் வந்து நாங்கள் காலையில் நாங்களே பண்ணோம். அவங்ககிட்ட சிக்கன் வாங்கிட்டு அதை நான் உங்களுக்கு காட்ட முடியல. வேற லெவல் மேரினேஷன். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஈவன் குக் பண்ண கூட செம்ம பர்ஃபெக்டாக இருக்குது ப்ரோ. வேற லெவல் இருக்குது ப்ரோ. செம்மையாக இருக்குது. ரொம்ப காரம் இல்லை. ஓ எஸ், இது நாங்களே பண்ணது. லவ்விங் திஸ். இப்போ இந்த ஒரு பிளேஸ் நல்லா இருக்குது. அண்ட் பாட்டு வேறு ஓடிக்கிட்டு இருக்குது பின்னாடி. கிரில்லிங் பண்ணலாம். ஆல்சோ வந்து கேம்ப் ஃபயரு இதெல்லாம் எதாவது பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் டீட்டெயில் சாப்பிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சும்மா ஒரு சில்லிங் சில்லர். I got heart, I won't die, I'ma fight. I go down, bet I strike. I go hard day and night. ஸோ கைஸ் குட் மார்னிங். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கோம். ஸோ இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட். இதில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கேஸ் நான் வந்து ஆப்பம் மாதிரி ஒன்று இருக்குது, அதுவும் அதுக்கப்புறம் இடியாப்பம் எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஆப்பமாக இதுவா ஒரு தோசை. அப்புறம் ஆப்பம் கடலைக்கறி எடுக்காமல் நான் இது எடுத்திருக்கேன். முட்டை இது முட்டை மசாலா நல்லா இருக்குது. முட்டை மசாலா சூப்பராக இருக்குதுங்க. கடலைக்கறி போட்டால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். லோகேட் கடலைக்கறி நல்லா இருக்குதா. இடியாப்பம் சூப்பராகுது. ஆஹா நைஸ் இடியாப்பம். மசாலா வந்து ரொம்ப அதிகமாக இல்லை. இந்த முட்டை மசாலாவில் ஒரு மாதிரி லைக் ரொம்ப காரமாக இல்லை. இட்ஸ் ஃபைன். இடியாப்பத்துக்கு மசாலா வேறு லெவலில் இருக்குது. பூரி. ஸோ கேஸ் அடுத்து நான் வந்து பூரி, அப்புறமா கடலைக்கறி, அப்புறம் ஆல்சோ வந்து அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சுருக்காங்க, அதுவும் எடுத்திருக்கேன். கடலைக்கறி சூப்பர், உருளைக்கிழங்கு சூப்பர். பூரி மட்டும் கொஞ்சம் லைட்டாக முறுக்குன்னு இருக்குது ஒரு பக்கம். ஆனால் ஒரு பக்கம் வந்து சாப்பிட்ற மாதிரி லைக் இதுவாக இருக்குது. சாப்பிட்ற மாதிரினா லைக் இதுவாக இது ஒரு பக்கம் முருன்னு இருக்குது லைக் கொஞ்சம் இதுவாக. இன்னொரு பக்கம் வந்து நல்லா இருக்குது. மை ஃபேவரட் இஸ் இடியாப்பம். பட் தென் பூரி கூட சாப்பிட்டே இருக்கணும் போல தான் இருக்குது. என்ன ஐட்டம் இல்லை, அதனால் ரொம்ப ஆயிலியாக இல்லை, அது கரெக்டு தான். பைனாப்பிள், அப்புறம் டீ காஃபி வச்சுருக்காங்க. இந்த பழத்தை நான் எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டேன் பாருங்க. இது வந்து ஒரு வகையான ஆர்ட்.
இது நேந்திர பழமா? நேந்திர பழம் வச்சுருக்காங்க கட் பண்ணி பழமாக இருக்குது. ஸோ கைஸ் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ டீசெண்டான ஒரு ஸ்ப்ரெட் அவங்க வச்சுருந்தாங்க. பூரி செம்ம ஃபேவரட் எனக்கு. அண்ட் இந்த கிழங்கு நல்லா இருந்துச்சு, கடலைக்கறி நல்லா இருந்துச்சு, பிரெட் ஜாம் கூட சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபினிஷிங் ஆஃப் வித் டீ. குட். நம்ம வந்து இப்போ வந்து இங்கேருந்து கிளம்ப போகிறோம் ஸ்டார் எமிரேட்ஸ்லேருந்து. வெரி வெரி ஷார்ட் ஒரு ஸ்டே தான் இங்கே. நாங்கள் வந்து ரொம்ப நாள் தங்கல. நான் யூஸ்வலாக 2 or 3 days நாங்கள் தங்குவோம், அதுக்கப்புறமா வந்து கிளம்புவேன். பட் இன்றைக்கி நான் வந்து சீக்கிரமாக நான் கிளம்புறேன். பட் எல்லாமே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பூல்லேருந்து அதுக்கடுத்து ரூமில் ஆக்சுவலி ஃபுட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மதியானமும் சூப்பராக இருந்துச்சு, நைட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஈவன் லைக் பிரேக்ஃபாஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஃபுட் நல்லா கன்சிடர் பண்ணுவோம். நம்ம இங்கே வரும்போது நம்ம கேட்குறது வந்து அவங்க வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆப்வியஸ்லி லைக் வி ஹேவ் டு பே ஃபார் இட். நம்ம ரூம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்துடும். பட் அதர் தன் தட் மிச்சத்தெல்லாம் நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கணும். ஆப்வியஸ்லி இவங்களோட ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 5500 ஆரம்பிக்கு நான் சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃபரில் வந்து அவங்க 3500 அவங்க வந்து அந்த ரூம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து வரும்போது அந்த ஆஃபரில் டிஸ்கவுண்ட் நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்லாம் இங்கே வந்து இவங்க பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ப்ராடக்ட்ஸும் வந்து இவங்களே செஞ்சு வந்து இவங்க விற்கிறாங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து அவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்ட் பண்ணுறது, ஒரு இம்யூன் பூஸ்டர். இது வந்து நான் வந்து ஆயுர்வேத 100% ஆயுர்வேதம் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிலீவ்ஸ் கோல்ட் சிம்டம்ஸ், ப்ரிவென்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸா அட்டாக், அந்த மாதிரி லைக் இந்த ஒரு இம்யூன் பூஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரு வந்து இவங்க வந்து செஞ்சு விற்கிறாங்க. இது வந்து ரெஜிஸ்டர்ட். இது வந்து அந்த ஆயுர்வேதா அந்த ஒரு போர்டு அது அவங்களுக்கு கீழே தான் வரும். இது வந்து லெஜிட்டிமேட்டான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது வந்து எனக்கு கொடுத்துட்டு இர்ஃபான் இதை பற்றி அவங்க வந்து நிறையா பேசுனாங்க. அண்ட் அவங்க இன்னும் என்ன சொன்னாங்கன்னா வந்து இதை வந்து லைக் செல் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது வந்து நீ டிஸ்கிரிப்ஷனில் போட்டோன்னா லைக் பீப்புள் வந்து வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு கிடைக்க கமிஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் அது டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் போடுறேன். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் இந்த ப்ராடக்ட்டை வந்து அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 times நான் வந்து செக் பண்ணியிருப்பேன். ஸோ இஃப் இதில் வந்து ஏதாவது வந்து லைக் எனக்கு ஏதாவது அட்வர்ஸாக ஏதாவது ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இந்த பார்ட் போடல. பட் இல்லைனா கண்டிப்பாக போடுவேன். பட் ஆயுர்வேதில் வந்து எதுவுமே வந்து ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வராது. ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் ஆல்சோ வந்து நானே வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து கேட்டு வாங்கியிருக்கேன் ஃபார் லைக் மெட்டபாலிசம் அண்ட் தென் லைக் லிப் பாம் ஆயுர்வேத ப்ராடக்ட்ஸ். ஸோ இதுதான் இங்கே இருக்க ப்ராடக்ட்ஸ். நாள் இட்ஸ் a குட் ஸ்டே. லைக் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். எல்லாமே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரி அவங்களே கேட்டுடலாம் அவங்களுக்கு என்னெல்லாம் இங்கே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் நான் மட்டும் நல்லா இருக்காதுல்ல. அந்த ஸ்விம்மிங் பூல் பிடிச்சிருந்துச்சு. ப்ரோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? ஹில் ஸ்டேஷனில் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியா? வெயில் அடிச்சதுனால ஸ்விம்மிங் பூல் பிடிச்சிங்களா? இதே வார்ம் பூலாக தான் நல்லா இருந்திருக்கும். பட் வார்ம் பூல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பேசலாம் இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? கேம்ப்ஃபயர் லாஸ்ட் நைட். கேம்ப்ஃபயர் சூப்பராக இருந்துச்சு. பாட்டோட ஃபுட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உங்களுக்கு? கேம்ப்ஃபயர் சூப்பர். அண்ட் அந்த கேம்ப்ஃபயர் வந்து ஃப்ரீ தான். நீ வரும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கேம்ப்ஃபயர் செட் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. பட் அந்த சிக்கன் வந்து நம்ம தான் பே பண்ணிக்கணும். பார்பிக்யூஸ் அண்ட் ஈவன் அந்த மீன் காலை கடிக்கிறதுலாம் கூட வந்து ஃப்ரீ தான். பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஃபெரோஷியஸாக கிடைக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிச்சா ஷேர் பண்ணி விடுங்க. சீக்கிரம் வீடியோ. பை.